Hi everyone. நம்ம இன்னைக்கு ரொம்பவே ஒரு சிம்பிளான ப்ராப்ளம்ல இருக்கிறோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சில எக்ஸாம்பிள் ப்ராப்ளம் இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் அதாவது 11th ஸ்டாண்டர்ட் பிசிக்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சில எக்ஸாம்பிள் ப்ராப்ளம்ஸை நம்ம வந்து ஆல்ரெடி சால்வ் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு நம்ம வந்து 1.8 ஸோ 8th எக்ஸாம்பிள் ப்ராப்ளம்ல இருக்கிறோம். ஸோ நமக்கு கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துடலாம். ஸோ 1.9 ரைட் சாரி 1.8ன்னு சொல்லிட்டு 1.9ல இருக்கும். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய கேள்வி பார்த்தீங்கன்னா physical quantity x is given by அப்படின்னு சொல்லிட்டு a square b square by c root d அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. If the percentage error of the measurement in abc d மூணு இருக்கு. அப்போ percentage error அப்படின்னு சொல்லும்போது இதுதான் நம்ம வந்து percentage error அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ percentage error அப்படின்னு சொல்லும்போது we will multiply by obviously 100 அப்படின்னு வரும். ஸோ இதுக்கு வரக்கூடிய அந்த வேல்யூ தான் நம்ம வந்து percentage error அப்படி நம்ம படிச்சிருக்கோம். ஏன்னா இந்த error analysisல இந்த absolute error அதுக்கப்புறம் mean absolute error இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப டீடைலா படிச்சிருக்கோம். அதுல லாஸ்ட் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து percentage error அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த relative percentage errorக்கு multiply by 100 போட்டோம்னா that is taken as percentage error. ஸோ அந்த மாதிரி நமக்கு ABCD ன்னு சொல்லிட்டு ஒரு மூணு டேர்ம் உடைய percentage error வேல்யூ வந்து நமக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ டெல்டா B C D அப்படி நம்ம சொல்லலாம். அப்ப இதுவும் C தான் into 100%. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வேல்யூக்கான percentage error வந்து நமக்கு கேள்வி கொடுத்திருக்கு. சரி, given டேட்டாவே இதுதான். ஸோ அந்த வகையில ABCD அப்படின்னு சொல்லும்போது A வந்து 4% ன்னு சொல்றாங்க, B வந்து 2% ன்னு சொல்றாங்க, C வந்து 3% ன்னு சொல்றாங்க, and D பாத்தீங்கன்னா 1% ன்னு சொல்றாங்க. ஸோ இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா நீட் 2013லையும் கேட்டிருக்காங்க அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்ன கேட்குறாங்க ரெஸ்பெக்டிவ்லி தென் கால்குலேட் த பர்சன்டேஜ் எரர் இன் த கால்குலேஷன் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து இந்த இடத்துல நீங்க ஒரு விஷயம் நல்லா அப்சர்வ் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கு இங்கே பவர் டேர்ம் கொடுத்துருக்கு. ஸோ இந்த காம்பினேஷன்ஸ் ஆஃப் எரர்ல லாஸ்ட் கேஸ் பார்த்தீங்கன்னா பவர் இல்லையா? ஸோ எரர் இன் பவர் இன் டர்ம்ஸ் ஆஃப் குவான்டிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த இடத்துல நம்ம என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் இல்லையா? ஸோ இசட் which is equal to இசட் n times of delta a by a அப்படி நம்ம சொல்லுவோம். ஸோ பவர் டேர்மை நம்ம முன்னாடி கொண்டு வந்து மல்டிப்ளை பண்ணணும். எதுக்கு? இந்த எரருக்கு இல்லையா? ஸோ இதுதான் நமக்கு வந்து பவர் டேர்ம்ஸுக்கான அந்த எரர். அப்ப நமக்கு இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா பவர் டேர்ம் கொடுத்திருக்கு. சோ a ஓட வேல்யூ தெரியும், b ஓட வேல்யூ தெரியும், c வேல்யூ தெரியும், d வேல்யூ தெரியும். என்னது? அந்த பெர்சன்டேஜ் தெரியும். சோ இப்போ இதனுடைய x டேர்ம் நீங்க கண்டுபிடிக்கணும். எல்லா வேல்யூ சப்ஸ்டிட்யூட் பண்ணீங்க x உடைய வேல்யூ வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். எவ்வளவு பெர்சன்டேஜ் எரர் இருக்கு அப்படினு சொல்லிட்டு. சோ அக்கார்டிங் டு திஸ் இந்த பவர் டேர்ம் இதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும்? a to the power n அப்படி இருக்கும். இல்லையா? a to the power n ன்னு இருக்கும். அப்ப அந்த n அப்படிங்கற ஒரு பவரை தான் முன்னாடி கொண்டு வந்து மல்டிப்ளை பண்ணுவோம். அதே தான் இங்க பண்ணிருக்கோம். இப்போ x தான் நமக்கு தேவை. அப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த டேர்ம் நம்ம எப்படி எழுதலாம்? 2 a என்ன சொல்லலாம்? டெல்டா a by a ரைட். சோ பெர்சன்டேஜ் இல்லையா? சோ 100% எரர். ஏன்னா இந்த வேல்யூ தான் நமக்கு கொடுத்திருக்கு. பிளஸ் b ஸ்கொயர். சோ ஸ்கொயர் முன்னாடி வந்துரும். b நம்ம என்ன சொல்லலாம்? டெல்டா b by b into 100. ஏன்னா பெர்சன்டேஜ் எரர். நம்ம எப்பவுமே எரரை ஆட் தான் பண்ணோம். ஆப்வியஸ்லி உங்களுக்கே தெரியும். சோ இந்த டேர்மும் நம்ம எப்படி எழுதணும்ன்றது உங்களுக்கு ரொம்ப தெளிவா தெரியும். சோ இங்க என்ன இருக்கு? பவர் வந்து 1 தான். சோ 1 எழுதணும்னு அவசியம் இல்ல. சோ we will directly write c அந்த percentage error. தென் பாத்தீங்கன்னா இந்த d என்ன? 1/2. அதாவது அதனுடைய பவர் வந்து நம்ம d root d ன்னு இருக்கு. இது எப்படி எழுதலாம்? d to the power 1/2 ன்னு இருக்கு. அப்ப பவர் டேர்மை நம்ம முன்னாடி கொண்டு வருவோம் இல்லையா? சோ 1/2. d என்ன சொல்லலாம்? டெல்டா d by d into 100%. இப்போ நமக்கு பாத்தீங்கன்னா இந்த வேல்யூ தான் நமக்கு வந்து கேள்வியிலே கொடுத்திருக்கு. அப்ப 2 into எவ்வளவு percentage? இந்த மொத்த வேல்யூ என்ன? இந்த மொத்த வேல்யூ என்ன? 4% plus இந்த 2 into 3% plus c என்ன கொடுத்திருக்காங்க? சோ இது 2% இல்லையா? நான் 3 இன்புட் 2%. b உடைய வேல்யூ 2% தான். c உடைய வேல்யூ பாத்தீங்கன்னா 3% and plus 1/2 இது எவ்வளவு? 1%. so multiply by 1%.
percentage. அப்ப இது எப்படி எழுதலாம்? 2 into 4 percentage 8. இது ஒண்ணுமே இல்லைங்க, சாதாரண ஒரு ப்ராப்ளம். 2 into 2 வந்து 4 percentage plus 3 percentage plus 1 by 2 1 percentage அப்படின்னா 0.5 percentage. என்ன பண்ணணும்? இது எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். எவ்வளோ வருது? 12 8 plus 4 12 12 plus 3 பார்த்தீங்கன்னா 15 15.5%. ஸோ இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய அந்த எரர். ஸோ இதுதான் நமக்கு கேள்வியும் கேட்டிருக்காங்க. ஸோ வேற எதனா கேட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, ரைட்? ஸோ இதுதான் நமக்கு கிவன் டேட்டா. ஸோ கிவன் டேட்டா உடைய வேல்யூ வந்து இதுதான். ஸோ பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இதில் டவுட் எதுவுமே வராது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏ, ரைட், ஸோ 4% கொடுத்துருக்காங்க, பி 2% கொடுத்துருக்காங்க, சி 3% கொடுத்துருக்காங்க, டி 1% கொடுத்துருக்காங்க. ஸோ அதை அப்படியே நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா யூ வில் கெட் தட் வேல்யூ, இல்லையா? ஸோ பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னாவே யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட் திஸ். ஸோ இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஸோ இப்போவே நான் இந்த புக்கு பார்க்கும்போது எனக்கு ஒரு டவுட் வந்தது, என்னடா இது ஆன்சர் வந்து 17 இருக்கு, நம்ம வந்து இப்படி போட்டிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து அந்த 3 டெல்டா பி பை பி அப்படின்னு போட்டிருக்கு. அந்த 3 எப்படி வந்துருச்சு? அது எப்படி வந்துருச்சு? அது வந்து எரர், அதாவது புக்கில் வந்து பிரிண்டிங் மிஸ்டேக், சரியா? ஸோ நமக்கு வந்து ஸ்கொயர் தான் இருக்குது. ஸோ ஸ்கொயர் தான் முன்னாடி வரும், அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான ஒரு டேர்ம். ஸோ இதில் உங்களுக்கு எதனா டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. தேங்க்யூ. ஹெல்ப் us with a smile.